பிரபுபாதர் அந்த மாதிரி பண்ணும்போது தீக்ஷா காலே பக்த கரே ஆத்ம சமர்ப்பண சே இ காலே கிருஷ்ண தாரே கரே ஆத்ம சம அப்படின்ற ஸ்லோகத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ண நாமத்தை ஒருத்தர் வந்து உச்சரிக்கும் போது எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா ஆத்மார்த்தமா அது மாதிரி உச்சரிக்கும் போது கிருஷ்ணரும் ஒண்ணுதான், அவருடைய நாமமும் ஒண்ணுதான், ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாத நிலையில இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றாரு. தீட்சை பெற ஒரு பக்தர் வந்து தீட்சை வாங்கின தீட்சை எப்படி கொடுக்கப்படுது அப்படின்னா, அந்த பக்தர் பௌதிக வாழ்க்கையிலேருந்து முழுமையா விலகி தன்னை வந்து பக்தி மார்க்கத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லா டெடிகேட்டடா இருக்கிற ஒரு பக்தருக்கு தீட்சை குரு சீட பரம்பரை ஆன அந்த குருவானவர் தீட்சை கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும் போது அந்த பக்தரானவர் தன்னுடைய அந்த பௌதிக வாழ்க்கையிலேருந்து டோட்டலா டிட்டாச் ஆகி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவர் தன்னை ஃபுல்லா இன்வால்வ் பண்ணிக்கிறார். அப்படி இன்வால்வ் பண்ணும் போது இந்த நாம ஜபத்தை அவர் உச்சரிக்கும் போது கிருஷ்ணரும் அந்த திருநாமமும் ரெண்டுமே ஒண்ணு அப்படின்றது இந்த கன்க்ளூஷனா வருது. ஸோ இந்த பேரால அந்த மாதிரி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கிறது அதுதான் மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. தேங்க்யூ. கிருஷ்ணா. தேங்க்யூ. அடுத்தவங்க பண்ணுங்க. அடுத்து வேற யாரும் இருக்கீங்க அந்த டீம்ல? நானே கண்டினியூ பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூனால சரியா கேட்கலங்க மாதாஜி. எங்க முடிச்சீங்க மாதாஜி? ரம்யா மாதாஜி. தீட்சை ஒரு சீடனுக்கு குருவானவர் எப்படி தீட்சை தராரு. இல்ல, என்னுடைய புக்கும் அவங்க புக்கும் வேற வேற இருக்கு. இருந்தாலும் நான் சொல்றேன். திவ்யம் ஞானம் யதோ தத்யாத் குர்யாத் பாபஸ்ய சங்க்ஷயம் தஸ்மாத் தீக்ஷேதி சா பிரபோக்ரா. கண்டுபிடிச்சீங்களா? அந்த ஸ்லோகம் கண்டுபிடிச்சீங்களா மாதாஜி? பேஜ் நம்பர் 56. அந்த ஸ்லோகம் கீழ இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க மாதாஜி? ஆமா ஆமா. ஓகே ஓகே, थैंक यू மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ தீட்சை பெறுவதனால ஒருத்தருக்கு வந்து பௌதிக புலன்ல இருக்கிற ஆர்வம் எல்லாம் நம்மளுக்கு போச்சுன்னா தான் ஆன்மீக வாழ்வில் வந்து படிப்படியாக ஆர்வம் ஏற்படுகிறதுங்கிறது தான் மெயினாக இதாக இருக்குதுங்க. இப்போ அமெரிக்கா ஐரோப்பாலெல்லாம் கூட அவங்களாம் நல்ல வசதியாகவும் நல்ல செல்வ செழிப்பாகவும் இருந்துட்டு இருக்கிறவங்க எல்லாமே கூட இந்த பௌதிக இன்பத்தோட ஆர்வத்தை எல்லாம் விட்டுட்டு ஆன்மீக வாழ்க்கையெல்லாம் ஆர்வம் கொள்கிறாங்க. அப்படி ஆர்வம் கொள்ளும்போது பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பான குடும்பத்தில் இருந்தவங்க கூட ரொம்ப அசௌகரியமான சூழ்நிலை, அதாவது நம்ம கோயிலெல்லாம் அந்தளவுக்கு நம்ம ஃபுல்லாக வசதிகள் இருக்காது. அதனால் அந்த அசௌகரியமான சூழ்நிலையெல்லாம் கூட ஏற்றுட்டு அங்கேயே கிருஷ்ணருக்காக கோயிலே இருக்கிறதுக்கும் அங்கேயே பிரசாதம் சாப்பிட்றதில்ல இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டோம் அங்கேயே புலன் பின்பத்திலேருந்து ஆர்வம் இல்லாத இருந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. இந்த பௌதிக புலன் பின்பத்திலேருந்து ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கும்போது தான் அவங்க ஆன்மீக குருவால் தீட்சை பெற்றுக்கிறதுக்கு தகுதியாகிறாங்க. இந்த மாதிரி பௌதிக வாழ்க்கையில் முன்னேறி விட்டுட்டு ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறதுக்காக தீட்சை பெற இருக்கிறவங்க வந்து தவம், பிரம்மச்சரியம், மனம் புலன் கட்டுப்பாடு இதெல்லாமே நம்ம வந்து நல்ல முறையில் கடைபிடிக்கணும். இதை வந்து பாகவதத்தில் 6.1.13 பரிந்துரைக்குது. இந்த ஆன்மீக ஞானம், அதாவது இது வந்து திவ்ய ஞானம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒருவன் பெற விரும்பும் போதே அந்த தீட்சை பெறுறதுக்கு தகுதியாக இருக்கிறாங்க. அதை நினச்சாவே போதும் நம்மளுக்கு. திவ்ய ஞானங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரமபுருஷனை பற்றி அறியப்படுது. இப்போ இந்த பரம சத்தியத்தை பற்றி திவ்யமான விஷயத்தெல்லாம் கேட்க ஆர்வமாக இருக்கும்போதே அவங்களுக்கு தீட்சை அளிக்கப்படலாம். இதுக்கு வந்து ஒரு ஆன்மீக குருவை தீட்சை பெறுறதுக்காக அவங்க வந்து நாடணும். ஸ்ரீமத் பாகவத்தில் 11.3.21 குறிப்பிட்டிருக்கிற மாதிரி தஸ்மாத் குரும் பிரபாத் ஏஜ ஜிக்யாசு இஸ்ரேய உத்தமம். பரமசத்தியத்தை பற்றி தெய்வீக விஞ்ஞானங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமான சமாச்சாரமாக இருக்குது. இதை அறிய விரும்பும் ஒருவன் வந்து ஆன்மீக குருவை அணுகணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ரம்யா மாதாஜி, பிரபு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணல, ரொம்ப அழகா பண்ணீங்க. ராஜலட்சுமி மாதாஜியும் அழகா பண்ணாங்க. ஹரே கிருஷ்ணா. சூப்பர், கண்டினியூ பண்ணுங்க அடுத்து. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் பேரால என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீக குருவை ஏத்துக்கிறதுக்கு உண்டான ரூல்ஸை சொல்றாங்க. ஒருத்தர் ஆன்மீக குருவை கட்டளைகளை பின்பற்ற முடியாது அப்படின்னா ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஆன்மீகத்தில் இருக்கேன் அப்படின்னு மற்றவங்க கிட்ட பெருமை பேசுறதுக்காகவும் ஒருத்தர் வந்து ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவன் ஆன்மீக குருவை எப்போ ஏற்றுக்கணும்னா, அந்த ஆன்மீக குரு வந்து கற்பதுக்குண்டான ஆவல் வந்து அவங்க கிட்ட இருக்கணும், பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜிக்னியாசு அப்படின்னு சொல்கிறாங்க அதை. அதே மாதிரி அவங்க கேட்கும் விஷயம், அந்த ஆன்மீக குருட்ட அவர் கேட்குற விஷயம் எல்லாமே வந்து திவ்ய ஞானம், அதாவது ஆன்மீக ஞான சம்பந்தப்பட்டதாக மட்டும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஜிக்ஞாசு ஸ்ரேய உத்தமம் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தமம் அப்படின்னா இந்த ஜட அறிவிற்கு மேற்பட்ட ஒன்று, ஜட அறிவுக்கு மேற்பட்ட ஒன்றுன்னா ஆன்மீக அறிவு, அதை குறித்து சொல்கிறாங்க. தம அப்படின்னா ஜட உலகில் இருக்கும் இருள் அப்படின்னு அர்த்தம். உத் அப்படின்னா தெய்வீகமானது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே மக்கள் வந்து பௌதீக விஷயத்தில் அறிவதிலேயே ஆர்வமாக இருக்காங்க. இந்த ஜட உலக இன்பங்களில் தான் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தான் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் எப்போ ஒருத்தர் இந்த விஷயத்தில், இந்த ஜட விஷயத்தில் ஆர்வங்களை வந்து இழந்து தெய்வீகமான விஷயங்களில் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் செலுத்துகிறானோ அப்போவே அவங்க வந்து தீட்சை பெறுறதுக்கு தகுதி வாய்ந்தவனாக ஆயிடுறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை பெற்று பகவானோட சேவையில் தீவிரமாக ஈடுபடும் போதே அவர் வந்து கனிஷ்ட அதிகாரியிலிருந்து மத்தியம அதிகாரியாக ஏற்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணனோட திருநாமத்தை உச்சரிப்பது வந்து மிக உன்னதமானதுன்னு சொல்கிறாங்க. ஒருவர் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கவனமாக 10 அஃபென்சஸ், அந்த 10 அபராதங்களை தவிர்த்து ஜபிக்கும் போது பகவானுக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கும் இடையில எந்த வேறுபாடும் இல்லை, பகவானும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமும் ஒன்று தான் அப்படிங்கிறத படிப்படியான உண்மை நிலையிலிருந்து உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உண்மை நிலையை உணர்ந்தவங்க ஆரம்ப நிலையத கனிஷ்ட அதிகாரியிலிருந்து உத்தம அதிகாரிக்கு வந்து ப்ரொமோட் ஆக முடியும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பகவானோட திருநாமத்தை அபராதமின்றி ஜபிக்கலைன்னா கிருஷ்ண உணர்வில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத ஒருத்தர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து வேற யாராவது சொல்ல போறீங்க உங்க டீம்ல இருந்து? ஹரிபோல், சூப்பரா சொன்னீங்க. தேங்க்யூ மாதாஜி. ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணல யாருமே. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கு உங்க டீம்ல அஸ்வின் பிரபு இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா சொல்றீங்களா மாதாஜி. பிரபு? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 22-69 ஸ்லோகங்களை சொல்றாங்க. என்னன்னா ஆரம்ப நிலை எல்லாருமே வந்து பக்தி தொண்டு செய்யறதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப நிலையில இருந்தா ஆரம்பிப்பாங்க. அதனால ஆரம்ப நிலையில வந்து கண்டிப்பா நம்பிக்கையோட நம்ம வந்து இந்த ஹரிநாமத்தை சொல்லணும், உச்சரிக்கணும். அப்படி உச்சரிச்சோம்னா கண்டிப்பா படிப்படியாக நம்ம வந்து அடுத்த நிலையான உத்தம அதிகாரி நிலைக்கு நம்ம வந்து உயர்த்தப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பிரபுபாதா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து 16 மாலைகள் வந்து ஒரு நாளைக்கு நம்ம உச்சாடனம் செய்யணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா மேற்கத்திய நாடுகள்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அந்த ஹரிநாமம் உச்சாடனம் செய்யும் போது அவங்களுடைய மைண்டை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அதுக்கு மேல நம்மளுக்கு கூட அதே ப்ராப்ளம் தான் இருக்குது. ஸோ அது பிரபுபாதா அவங்கள மனசுல வச்சுட்டு 16 மாலையாவது குறைஞ்சபட்சம் சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா பிரபுபாதாவுடைய குரு மகாராஜான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தங்க குறைஞ்சபட்சம் 64 ரவுண்டாவது சொல்லணும். அப்படி சொல்லலை அப்படின்னா அவங்க பக்தி தொண்டுல கீழ்நிலையில, அதாவது விழுந்தவனாக தான், வீழ்ச்சி அடைந்தவனாக தான் கருதப்படுவார் அப்படின்னு பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜ் சொல்றாரு. அவருடைய கணக்குப்படி நம்ம எல்லாருமே வீழ்ச்சி அடைந்தவர் தான் அப்படின்ட்டு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாங்க. இருந்தா கூட பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர் வந்து பதிதா பாவனா, அதாவது வீழ்ச்சி அடைந்தவர்கள் எல்லாருமே மீட்பவர். அதனால கண்டிப்பா அவருடைய கருணை நம்மளுக்கு இருக்கும் அப்படின்ட்டு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாங்க. ஸோ குறைஞ்சபட்சம் ஸ்ரீல பிரபுபாதா பரிந்துரைத்தபடி 16 மாலை சொன்னா கண்டிப்பா சைத்தன்ய மகாபிரபுவுடைய கருணை நம்மளுக்கு உண்டு அப்படின்னு பிரபுபாதா இங்க சொல்றாங்க. அது எந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு கூட இங்க மேற்கோள் காமிச்சிருக்கிறாங்க.
ஒருவன் கிருஷ்ணா என்ற பெயரை உச்சரித்தால் அவனை சாதாரண மக்களுள் சிறந்தவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 15.106 அவங்க சொல்லியிருக்கிறத மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. இன்னொரு ஸ்லோகமும் மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. கிருஷ்ணரின் புனித நாமங்களை உச்சரிப்பதில் ஆர்வம் கொண்டவரை, கிருஷ்ணரின் புனித நாமங்களை வழக்கமாக உச்சரிக்க விரும்புபவரை வைஷ்ணவராக ஏற்றுக்கொண்டு மனதிலாவது மரியாதை செலுத்த வேண்டும். ஸோ இந்த கிருஷ்ண நாமத்தை சொல்றவங்களை கண்டிப்பா சாதாரண மக்களோட சிறந்தவங்க தான் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொன்னதை மேற்கோள் காமிச்சிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ரொம்ப நன்றி பிரபு. ஸோ இங்க வந்து கனிஷ்ட அதிகாரிகளுடைய தன்மை எப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய நம்பிக்கை மென்மையாகவும் பலவீனமாகவும் இருக்கும். அவங்க டக்குன்னு வீழ்ச்சி அடைறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகே, கனிஷ்ட அதிகாரியுடைய இன்னொரு பெயர் என்ன? நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோம். கனிஷ்ட அதிகாரியோட இன்னொரு பெயர் என்ன? ஏன்னா இப்ப அடுத்தடுத்து பார்க்க போறோம். மத்தியம அதிகாரியோட பெயர் என்ன, அடுத்த பெயர் என்னன்னு பார்க்க போறோம். யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். பிராகிருத பக்தர் அப்படின்றது. ஹரே ஹரி போல. ஹரே கிருஷ்ணா. சூப்பர் மாதாஜி. பிராகிருத பக்தா அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? பிராகிருத பக்தா. ஓகே, சரி. இப்ப வந்து இங்க வந்து பாக்குறோம், பிரபுபாதர் வந்து கௌட்டியமட்ல தான் வந்திருக்காரு. ஸோ கௌட்டியமட்ல வந்து பாத்தீங்கன்னா 64 மாலைகள் ஜபம் பண்ணணும். நம்ம 16 மாலைகள் பண்ணவே கஷ்டப்படுறோம் இல்லையா? 64 மாலைகள் ஜபம் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா அவங்க பக்தி தூண்ல விழுந்தவங்களாக சொல்லப்படுறாங்கன்னு பாக்குறோம். அப்ப எவ்வளவு கருணையோட பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து, நீ 16 மாலைகள் பண்ணா போறோம், கிருஷ்ண பக்தியை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும், அது போல நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி நீங்க வாழணும்னு சொல்லியிருக்க. என்ன ஒரு கருணை வாய்ந்தவர் நம்மளுடைய ஆன்மீக குருன்றதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அதுல இன்னும் பாக்கி யாராவது சொல்றீங்களா? உங்க டீம்ல வேற யாராவது இருக்காங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 4 பேர் ரம்யா தான் மாதாஜி மாதாஜி. 4 பேர் தாங்க மாதாஜி. அதான் முடிச்சிட்டீங்களா? நீங்க ஃபுல்லா படிச்சுட்டு சொன்னேனே, அந்த இது ஃபுல்லா படிக்கலையா? ஃபுல் பேராகிராஃப் ஃபுல்லா படிக்க சொன்னீங்க மாதாஜி. அந்த மாதாஜி ஸ்லோகம் நான் ஃபுல்லா ட்ரை முடிச்சிட்டு வந்துருங்க. பண்றேன் மாதாஜி. படிச்சு பார்த்தேன். ட்ரை பண்ணட்டுங்களா? ட்ரை பண்ணுங்க மாதாஜி. ஓகே பண்ணுங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விக்னேஷ் பிரபு, ரொம்ப நன்றி பிரபு. நீங்க கால் பண்ணனால இன்னைக்கு நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. எல்லா பக்தர்களுக்கும் பணிவான நமஸ்காரம். நன்றி விக்னேஷ் பிரபு. தேங்க்யூ மாதாஜி. விக்னேஷ் ஹரே பாபு. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. யூ ஆர் டூயிங் வண்டர்ஃபுல் சேவா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஒரு டீமா தான் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அட்லீஸ்ட் காலிங் சேவை வந்து ரொம்ப உத்தமமான ஒரு சேவை. அதனால நமக்காக கூப்பிட்டுருக்காங்களேன்னு சொல்லிட்டு பக்தர்கள் வருவாங்க. நான்லாம் அந்த மாதிரி வர முடியாம அப்புறம் அவங்க சொன்னாங்க, அவங்க கூப்பிட்டுருக்காங்க அதுக்காக போனோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். நமக்கு ஏன்னா ஸ்டார்டிங்ல நமக்கு நிறைய வேலை இருக்கும், நிறைய இதா இருக்கும், நமக்கு இதுல அவ்வளவு ருச்சி வராது, நமக்கு இருக்கிற இதுல என்னப்பா இது அப்படின்னு தோணும். ஆனா அவங்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்காக நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி இது பண்ணி அப்படியே நம்ம பக்தர்கள் சங்கம் கிடைக்கிறது தான். அதனால பெரிய சேவை. இதை நீங்க டீமா தான் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் டிவைட் பண்ணி கொடுங்க. எப்ப இது காலிங் சேவை பண்ணாலும் அவருடைய பகவானுடைய தொண்டுல அட்லீஸ்ட் நம்ம ஏதோ ஒரு விதத்துல அணில் பிள்ளை மாதிரி நம்ம ஒரு பங்கு இருக்கணும். அதுக்காகவாவது. சரிங்களா மாதாஜி? ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் பேரால எக்ஸாம்பிள் சொல்றாங்க. சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. அவர் சாரி, இது யாரு சொல்றாங்க? எங்களுடைய நண்பர்களின் ஒருவரான இங்கே ஒரு ஆங்கில பாடகர் ஒருவர் வந்து கிருஷ்ண திருநாம உச்சரிப்பதில் வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டு அவரோட நிறைய பாடல்கள்லையும் வந்து கிருஷ்ண திருநாமங்களை வந்து பலமுறை பாடியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவர் கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்யற பக்தர்களுக்கும் அவர் வீட்டில் வச்சிருந்த கிருஷ்ண படங்களுக்கும் மரியாதை செலுத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் இதில் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கிருஷ்ண நாமங்களை பற்றியும் கிருஷ்ணரோட லீலையை பற்றியும் ரொம்ப மிக உயர்ந்த எண்ணம் கொண்டனால அவருக்கு வந்து மனதளவில் நாங்கள் வந்து மரியாதை அளிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து கிருஷ்ண பக்தியில மேலும் கண்டிப்பா வந்து இந்த மாதிரி மரியாதை செலுத்துறவங்க டிவோட்டீஸ்க்கும் கிருஷ்ண படத்துக்கும் அவர் மரியாதை செலுத்துறாரு அப்படின்னாவே அவர் கனிஷ்ட அதிகாரிங்கிற அந்த இதுல வந்துடுறாரு, முதல் நிலை பக்தர். ஸோ அவர் கண்டிப்பா வந்து பக்தியில மென்மேலும் முன்னேறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. ஸோ இத்தகைய மனிதருக்கு வந்து எப்பயுமே மரியாதை கொடுக்கணும்னு சொல்றாங்க. இறுதியா வந்து யாரு திருநாமத்தை தொடர்ந்து உச்சரிச்சு கிருஷ்ண உணர்வுல முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ
அவங்களுக்கு வைஷ்ணவர்கள் எப்பயுமே வந்து மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் பெரிய பிரச்சாரர்களாக நிறைய பேர் இருந்திருக்க வேண்டியது, ஆனா அவங்க பகவானோட திருநாமத்தை உச்சரிக்காம பகவானோட உணர்வுல இல்லாத காரணத்தினால படிப்படியா இந்த ஜடவாழ்வுல வந்து வீழ்ந்ததை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிக்கு யார் சொல்றா? பிரபுபாதர் எக்ஸ்பிளைன் பண்றாரு இதெல்லாம். இப்போ முந்தின பதத்துல கூட அஸ்வின் பிரபு பேசும்போது கூட சொன்னாங்க இல்லையா? சோ இவங்க எல்லாம் அதாவது எப்படி மேற்கத்திய நாடுகள்ல எப்படி எல்லாம் இருந்தாங்க. அஸ்வின் பிரபு இல்ல, இவங்க மோகன் சுந்தரம் பிரபு சொன்னாங்க இல்லையா? அவங்க எல்லாம் அவ்வளவு ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப்ல இருந்தாங்க. அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்திருக்காங்க. அந்த அசௌகரியங்கள் எல்லாம் அவங்க வந்து தாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப இன்டீரியரா எங்கெல்லாம் டெம்பிள் வச்சாங்களோ அங்க வந்து அவங்களுக்கு படுக்க வசதி இருக்காது, காலையில காலை கடன் செய்யறதுக்கு வசதி இருக்காது. எப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு சௌகரியமான இடத்துல இருந்துட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு இடத்துல அவங்க வந்து இது பண்ணாங்க. அப்போ அது அந்த வைராகியம் எப்படி வந்துச்சு அப்படின்னா பௌதிக பற்ற விடுத்து ஆன்மீக பற்று அதிகரிச்சதுனால அந்த வைராகியம் வந்துச்சுன்றதை நம்ம பாக்குறோம். சோ இங்க பிரபுபாதர் எக்ஸ்பிளைன் பண்றார் எப்படி வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல பக்தர்கள் இருக்காங்க. அவர் வந்து பௌதீகமா பாடகராகவே இருந்தாலுமே கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட நாமத்தையும் அவருடைய பக்தர்களுக்கும் தொண்டு பண்றாரு. அவருடைய படத்தை வச்சு அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க. அதனால அவங்களுக்கு நாங்க மரியாதை செலுத்துறோம் அப்படின்றத சொல்றாரு. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் சைத்தன்ய மகாபிரபு பக்தி தொண்டை 3 வகையா பிரிக்கிறாரு. சாஸ்திர ஜுக்தி நாஹி ஜானே திருட ஸ்ருத்தாவான் மத்தியம அதிகாரி சேயி மகாபாக்கியவான். சாஸ்திர சித்தாந்தங்களை பூர்ண அறிவு இல்லாத போதும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுல உறுதியான நம்பிக்கையோட பக்தி தொண்டில் வந்து விலகாம உறுதியா இருக்கிறவங்கள மத்தியம அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உறுதியான நம்பிக்கை கொண்டவர் அப்படிங்கறனால கண்டிப்பா பக்தி தொண்டுல அவர்னால உண்மையான தகுதி முன்னேறதுக்காக உண்மையான தகுதி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சைத்தன்ய சரிதாமிரதத்துல பின்வருமாறு சொல்லியிருக்காங்க, ஒருவர் வந்து நம்பிக்கையின் அளவை பொறுத்தே அவங்க பக்தி தொண்டில் ஆரம்ப நிலையில தான் கனிஷ்ட அதிகாரியா இருக்காங்களா, இல்லை இடைநிலை மத்தியம அதிகாரியா இருக்காங்களா, இல்லை மிக உயர்ந்த உத்தம அதிகாரியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தகுதி பெறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வரைக்கும் தான் நான் படிச்சேங்க மாதாஜி. ஓகே, வேற யாராவது ட்ரை பண்றீங்களா உங்க டீம்ல? இல்ல வேற டீம்ல இருக்கவங்க யாராவது இருக்கீங்களா? ஓகே, சரி பார்க்கலாம். இங்க நம்ம பாக்குறோம் ஒருவனுடைய நம்பிக்கை ஸ்ரத்தா அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? முதல்ல நம்ம வந்து 9 விதமான நிலைகள் இருக்கு பக்தி தொண்டை. இன்னும் நம்ம டீப்பா படித்தோம்னா 12 விதமான நிலைகள் அப்படின்னு பெரிய இதுல போயிட்டே இருக்கும். நம்ம மேம்போக்கா பார்த்தோம்னா பக்தியோட அந்த படிகள் என்ன அப்படின்னு பாக்குறோம். முதல்ல வந்து பகவானுடைய கருணை. அது கருணை இருந்தாதான் நமக்கு வந்து ஸ்ரத்தா வரும் இல்லையா? சோ அந்த ஸ்ரத்தான்னா என்னது? நம்பிக்கை அப்படின்றத பாக்குறோம். நம்ம எப்படி எவ்வளவு தூரம் நம்பிக்கையோட இருக்கோமோ அவ்வளவு தூரம் பக்தி தொண்டோட நிலைகளை வந்து நாம மதிப்பிடுறோம். அந்த நிலைக்கு நம்ம போக முடியும். சோ அப்ப நம்ம எந்த நிலைக்கு போகணுன்றதை யாரு நிர்ணயம் பண்றது? யாரு இங்க நிர்ணயம் பண்றாங்க? உயர்ந்த நிலை வந்து பிரேம நிலை. அப்ப அந்த உயர்ந்த நிலை போறது யார் கையில இருக்கு? நான் கேக்குற கேள்வி புரியுதுங்களா? பக்தியோட படிகள் வந்து நம்ம கையில தான் இருக்கு. நம்மளோட நம்பிக்கை எவ்வளவு அளவு இருக்கோ அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி நம்ம பக்தி பண்ணி நம்ம முதல் ஆரம்ப நிலையில இருக்கணுமா, மத்திய நிலையில இருக்கணுமா, உத்தம பக்தராக மாறணுமான்றது நம்ம கையில தான் இருக்கு. பிரபுபாதர் இங்க சொல்றார், அவ்வளவு ஒரு திருடனாக இருந்தவங்க கூட உத்தம அதிகாரி நிலைக்கு அவங்க உயர்த்தப்பட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த நம்பிக்கையோட பக்தி தொண்டு பண்ணதுனால அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க கிருஷ்ணருக்கு வந்து தெய்வீகமான அன்பு தொண்டுகள் ஆற்றுறதுனால அவங்களுடைய இதர கர்மங்கள் அனைத்தையும் ஒருவன் இயற்கையாகவே நிறைவேற்றி விடுகின்றான். இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல 8 நிலைகள் இருக்கு இல்லையா? அது முதல்ல யம, நியம, ஆச்சன அந்த மாதிரி 8 நிலைகளை தாண்டினாதான் கடைசியா நீங்க வந்து அஷ்டாங்க நிலை அந்த ஜீவ சமாதி அடைய முடியும். ஆனா இங்க பக்தி தொண்டு பண்ணும்போது இயற்கையாகவே புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டுவிடும். நீங்க அஷ்டாங்க யோகம் பண்ணும்போது மனதை கட்டுப்படுத்தணும், புலன்களை கட்டுப்படுத்தணும், ஒரே நேர்கோட்டுல கொண்டு வரணும். ஆனா இங்க அப்படி இல்லை. ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்தி தொண்டு பண்ணும்போது நம்மளுடைய மனமும் புலன்களும் கட்டுப்பட்டு விடும். அதனால மத்த கர்மங்கள் எல்லாம் தானாகவே நிறைவேற்றப்பட்டு விடும். எப்படி ஒரு செடிக்கு வந்து வேருக்கு தண்ணி ஊத்துனா அது எல்லா
எல்லா அந்த முழு தாவரத்துக்கும் தேவையான செடி சக்தியை கொடுக்கும். அது போல பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணோம் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எல்லா கர்மங்களும் நிறைவேற்றப்பட்டு விடும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அதுதான் வந்து திடமான நம்பிக்கை அல்லது உறுதியான ஸ்ரத்தா. சோ ஸ்ரத்தா அப்படின்னாக்கா பகவான் கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு அப்படின்றதுதான் பக்தியோட தொடக்கம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும்? உறுதியாக இருக்க வேண்டும். பகவான் இருக்கார், அவர் என்னை காப்பாற்றுவார், அவரே முழு முதற் கடவுள், அவரை தாண்டி வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இத நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்கள் எல்லாம் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. அர்ஜுனன் என்ன பண்ணார்? 2.7 ஸ்லோகத்திலேயே கார்பண்ய தோஷோ பகவத் பிரசாதம், அவர்கிட்ட பகவான் கிட்ட முழுமையாக சரணாகதி பண்ணிட்டார். நான் வந்து உங்ககிட்ட சரணடைந்த சீடன், எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, என்னுடைய கர்ம பலன் மூலமாக நான் என்ன பண்ணிருக்கேன், குழம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து ஞான உபதேசம் பண்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்கள் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. சோ அவை எவ்வித தேவையற்ற வியாக்கியானங்களும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். சோ பகவான் சொல்லிட்ட இந்த கீதா உபதேசம், அதனால அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே வழியிலதான் அர்ஜுனனும் பகவத்கீதையை ஏற்றுக்கொண்டார். கடைசியில் அவர் சொன்னார் இல்லையா, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படியே கேட்கிறேங்கிறார். சோ இங்க பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுன் கிருஷ்ணரிடம் சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவா, கிருஷ்ணா நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன், கட்டளை எடுங்கள்ட்டார் அப்படியே. சோ வந்து பகவத்கீதையை உணர்வதற்கு இதுதான் வந்து சரியான முறை. பகவான் தான் கதி அப்படின்னு அந்த நம்பிக்கையோட அவரிடத்துல சரணாகதி பண்றது, இதுதான் ஸ்ரத்தா எனப்படுகின்றது. நம்ம பாக்குறோம் இல்லையா, திரௌபதி வஸ்திராபரணம், பாண்டவர்கள் கணவன் காப்பாற்றல, பெரியோர்கள் காப்பாற்றல, யாராலையும் காப்பாற்ற முடியல. அவ தன்னுடைய சக்தியும் நினைச்சு அவங்க என்ன பண்ணாங்க, அதை வச்சாவது நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும்னு பார்த்தாங்க, அதுவும் முடியல. கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, 2 கையும் தூக்கிட்டாங்க. கிருஷ்ணா உன்னை தவிர்த்து எனக்கு வேற கதியே இல்லை. அத்தனை அவையோர்கள் இருக்காங்க, ஒருத்தர் வந்து ரொம்ப பலவந்தமாக ஆடையை அப்படியே உருவுற, ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீயே கதின்னு சொல்லிட்டு 2 கையும் தூக்கிட்டு கிருஷ்ணான்னு போயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன தேவைப்படுதோ அது பகவான் கொடுத்தார். அது மட்டுமல்ல, இப்படி இருக்கக்கூடிய அதர்மவாதிகளோட வம்சமே இருக்கக்கூடாதுன்னு அத்தனை பேரும் வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்துல மடிந்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ ஸ்ரத்தா நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுல பகவத்கீதையில ஒரு சில பகுதிகள் எனக்கு பிடித்தம், அதை நம்ம எடுத்துக்கிறோம், மத்ததை விட்டுறோம், அந்த மாதிரிலாம் இருக்கு. அனைத்துமே நமக்கு பலனை அளிக்கக்கூடியது, அதனால அனைத்துமே நாம முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். பகவான் சொல்றாரு இல்லையா, சர்வ தர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் விரஜ, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுட்டு என்கிட்ட மட்டும் சரணடைன்னு சொல்றார். இன்னும் கொஞ்சம் மேல போய் பார்த்தீங்கன்னா ஆச்சாரியர்கள்லாம் சொல்றாங்க, பகவானை தவிர்த்து தேவைக்காக நான் மத்த தேவியர்கள் வழிபாடோ இல்ல மற்ற விஷயங்களோ செய்யறேன் அப்படின்னா அதை என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா ஒரு விலை மாதுவோடைய தன்மைக்கு ஒப்பானதாகும். அப்ப எப்படி ஒரு கணவன் ஒரு மனைவி வந்து தன்னுடைய கணவனுக்கு வந்து கற்போட அவரை மட்டுமே நினைச்சு அவரே கதின்னு இருக்காலோ, அந்த அளவுக்கு நாம வந்து பகவான் மேல எல்லா தர்மத்தை விட்டுட்டு அவரே கதின்னு இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. அதுதான் அவருடைய இறுதி உபதேசம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இந்த உபதேசத்துல ஒருவன் முழு நம்பிக்கை கொள்ளும் போது அந்த உறுதியான நம்பிக்கையை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமைகின்றது. ஒரு சில விஷயங்களை ஏத்திக்கிறது, ஒன்ன விட்டுறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. சோ உறுதியான நம்பிக்கை மிக முக்கியமான ஒன்று. சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாரணத்தில் ஒருவன் முழுவதுமாக ஈடுபடும் போது படிப்படியாக அவன் தனது ஸ்வரூப நிலையை உணர்கின்றான். என்ன ஸ்வரூப நிலை? தாசானு தாசானு தாசன், பகவானுடைய சேவகனுக்கும் சேவகனுக்கும் சேவகன். சோ அது எப்ப நாம வந்து அச்சீவ் பண்ண முடியும்? பகவானுடைய நாம உச்சாரணம், அது நம்பிக்கையோட நாம உச்சரிக்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா பகவத்கீதையோட அந்த முன்னுரை, அந்த இதுலலாம் அறிமுகம், அந்த இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பகவான ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள் என்பதை பெயரளவாவது நீங்க எடுத்துக்கிட்டாதான் நீங்க வந்து பகவத்கீதையே புரியும் அப்படின்றத வந்து பிரபுபாதர் முன்னே கொடுத்திருப்பாரு. சோ நம்ம வந்து இங்க என்ன பண்ணணும், பகவானே கதி அப்படின்னா அவரே முழுமுதற் கடவுள் அப்படின்றத நாம நம்பிக்கையோட உச்சாடனம் செய்யும் போது பகவான் தன்னை வெளிப்படுத்துகின்றார். அப்படி இல்லாத பட்சத்துல அவர் நம்ம வெளிப்படுத்த மாட்டார். சோ அது மட்டும் இல்ல, பகவான செயற்கையான முறைகளால நாம உணர்ந்து விட முடியாது. உண்மையான நம்பிக்கையோட
நாம ஜபம் செய்வதனால மட்டும்தான் அவரை உணர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் கிட்ட உண்மையான சேவையில நாம ஈடுபட வேண்டும். எப்படி சேவை நாவிலிருந்து தொடங்குகின்றது. இந்த மாதிரியான சேவை பகவானுடைய நாம உச்சாரணத்திலிருந்து தொடங்குகின்றது அப்படின்னு பார்க்கிறோம். அப்படின்னா எப்பொழுதும் நாவை பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பதில், கிருஷ்ண பிரசாதத்தை ஏற்பதிலும் நாம் உபயோகிக்க வேண்டும். இந்த 2 செயல்களை தவிர்த்து வேற எதுலையும் ஈடுபடுத்தக்கூடாது. சோ பகவானுடைய பிரசாதத்தை எடுத்துக்கொள்றது, பகவானுடைய நாம ஜபம். சோ இது 2 மட்டும்தான் நம்ம வந்து பகவானை புரிந்துக்க முடியும். இது முறையானது நம்பிக்கையோட கடைபிடிக்கப்படும் பொழுது பரமபுருஷ பகவான் தமது பக்தர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகின்றார். எப்ப உறுதியோட நாம இந்த நம்பிக்கையோட இந்த 2 செயல்களை செய்யும் போது பகவான் தன்னை வெளிப்படுத்துகின்றார். சோ நான் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் அப்படின்னு உணரும் போதுதான் கிருஷ்ணரின் சேவையை தவிர்த்து மற்றவற்றில் ஒருவனுக்கு ஆர்வம் குறைகின்றது. சோ கிருஷ்ணரையே நினைத்து கொண்டு கிருஷ்ணரின் திருநாமங்களை பரப்புவதற்கான செயல்முறைகளை வகுத்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதே தனது கடமை என்று அவன் எண்ணியிருப்பார். யாரு? அந்த உண்மையான தூய பக்தர். நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம்? உபதேசாமிர்தம். தூய பக்தர்களுக்கு உண்டான உபதேசங்கள், அறிவுரைகள் இதுல நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நாம இப்ப இன்னும் அந்த கனிஷ்ட அதிகாரிகள் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற நம்ம பயிற்சிகள் செய்து கொண்டிருக்கோம். அதனால இது கொஞ்சம் ஹெவியா இருக்கும். ஆனா இதுதான் உண்மை. அதனால அதை புரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்றோம். சோ எவ்வளவுக்கு எவ்வளோ நாவை வந்து பகவானுடைய பிரசாதத்தை எடுத்துக்கிறதுலயும் நாம ஜபம் பண்றதுலயும் உபயோகப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து நம்ம பக்தியில வந்து முன்னேற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ உலகம் முழுவதும் கிருஷ்ணரை பத்தின பிரச்சாரத்தை செய்யறதுதான் தன்னுடைய கடமையா நினைக்கிறாங்க. யாரு? உத்தம அதிகாரிகள், மகாபாகவதர்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ அவங்க 6 விதமான செயல்முறைகளின்படி அவரது தொடர்பும் சங்கமும் உடனடியாக ஏற்கப்பட வேண்டும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? என்னென்ன 6 விதமான செயல்கள், பக்தர்கள் நடுவுல இருக்கக்கூடிய 6 விதமான செயல்கள் என்ன? இதுக்கு முந்தின ஸ்லோகம் யாரு சொல்றீங்க? 4வது ஸ்லோகம் மாதாஜி. சொல்லுங்க. ததாதி பிரதிக்ருணாதி குய்யம் இல்ல, மீனிங் மட்டும் சொல்லுங்க. மீனிங் சொல்லுங்க. என்னென்னு மட்டும் சொல்லுங்க. 6 விஷயங்கள். வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், வெகுமதிகளை தானமாக ஏற்றல், மனதில் உள்ள ரகசியத்தை வெளிப்படுத்துதல், ரகசியத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுதல், பிரசாதம் ஏற்றல், பிரசாதம் வழங்குதல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 அறிகுறிகளாகும். ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரியான 6 விஷயங்களை பண்றாங்க. யாரு? இந்த மகாபாகவதர்கள் அப்படின்னு பார்ப்போம். இவங்க எல்லாம் உண்மையில் முன்னேறியவரான வைஷ்ணவ பக்தரை இப்படி முன்னேறினவங்கள உத்தம அதிகாரிகள், அவர்கள் தான் குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நம்ம அடுத்த சீடர்களோட நிலை என்ன? குருன்றவங்க யாரு? அந்த உத்தம அதிகாரிகளோட இன்னொரு இது என்னன்னு பார்த்தோம். சோ இங்க ஆன்மீக குருவிற்கு அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒருவனது உடைமைகள் அவருக்கு அளிக்கப்பட வேண்டும். குறிப்பாக பிரம்மச்சாரிகள் மற்றவரிடமிருந்து யாசித்து, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம யாசகம் செய்து அந்த யாசகம் பெற்றதை அது ஒரு ட்ரெடிஷனா வச்சிருக்காங்க. அத வந்து தன்னுடைய குருக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க, அர்ப்பணம் பண்ணுவாங்க. குரு அதை வச்சு ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. பட் நாம வந்து யாசிச்சு குருவை வந்து திருப்திப்படுத்த முயற்சி பண்றோம். இங்க அததான் சொல்லப்பட்டு, பிரம்மச்சாரிகள் என்ன பண்றாங்க? மற்றவங்க கிட்ட இருந்து யாசித்து அதனை ஆன்மீக குருவிற்கு அளிக்க வேண்டும். சோ தனக்குன்னு என்ன இருந்தாலும் அதை வந்து குருவோட தான் நம்ம எடுத்துக்கிறோம் எப்ப அந்த தீட்சை பெறும்போது. சோ ஒருவன் தன்னை உணராமல் உயர்ந்த பக்தர் அல்லது மகாபாகவதரை போல பாவனை செய்யக்கூடாது. இத்தகைய நடிப்பினால் ஒருவன் படிப்படியாக சீரழிவது நிச்சயம். சோ நமக்கு வந்து யாரு கனிஷ்ட அதிகாரி, யாரு மத்தியம அதிகாரி, யாரு உத்தம அதிகாரி அப்படின்ற நிலை நமக்கு தெரியணும். கனிஷ்ட அதிகாரி என்ன பண்ணுவாங்க? கோவிலுக்கு வருவாங்க, பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்துக்கு வழிபாடு செய்வாங்க, போயிருவாங்க, அவ்வளவுதான். அவங்களோட போக்கஸ் எல்லாம் பகவான் மட்டும் தான் இருக்கும். மத்தியம அதிகாரி என்ன பண்ணுவாங்க? பக்தர்களுடைய சங்கத்தோட தன்மை தெரியும், அதனால அவங்க பக்தர்கள் சங்கத்துல இருப்பாங்க. அதே சமயத்துல யாரெல்லாம் கொஞ்சம் நாத்திகர்களாக இருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லாம் தூர விலகி போயிடுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியாது. உத்தம அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் எப்பவும் கிருஷ்ண ஸ்மரணத்திலே இருக்காங்க.
ஸோ அதனால உத்தம அதிகாரிகள் குணங்கள்லாம் நம்ம இங்க பார்க்கணும். ஸோ ஆஹ் நம்ம வந்து மகாபாகவதர்கள் போல பாவனை செய்யக்கூடாது. அப்படி யாராவது நடிச்சாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய அழிவு நிச்சயம். சைத்தன்ய மகாபிரபு பகவானுடைய மறு அவதாரம் இல்லையா? அவரே வந்து என்ன சொல்றார், நான் வந்து உங்களுடைய நாமத்திலேயே நீங்க எல்லா சக்தியும் கொடுத்துருக்கீங்க. அந்த நாமத்தை சொல்றதுக்கு கூட எனக்கு முடியாத ஒரு தாழ்ந்த நிலையில இருக்கேன் அப்படிங்கிறார். சோ எப்படி வந்து தூய பக்தர்கள் வந்து தான் உயர்ந்தவங்க அப்படின்ற அந்த கர்வம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. நான் தாசானு தாசானு தாசன், அந்த எப்பவுமே வந்து அந்த ஹம்பிள்னஸ் அது எப்பவுமே அவங்க கடைபிடிப்பாங்க, பணிவு. ஸோ இங்க கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி உங்களுக்குள்ள வேறுபாட்டை தெரிந்து கொள்ளக்கூடிய புத்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். கனிஷ்ட அதிகாரிக்கு மனித அளவுல அவங்க வந்து மரியாதையோட இருக்கணும். மத்தியம அதிகாரிகளுக்கு நமஸ்காரங்கள் செய்யணும். உத்தம அதிகாரிகளுக்கு வாப்பு சேவா, வாணி சேவா பண்ணணும். எப்பவுமே சேவை. அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து மேற்கோள் எடுத்துக்கொண்டு அதை எப்போ தினமும் நம்ம லிசன் பண்ணி கேட்டு அவங்களுடைய அவங்களுடைய வகுப்புகளை கேட்டு பகவானை அதே வந்து பெரிய சேவா. அதுதான் வந்து வாணி சேவா அப்படின்னு சொல்றோம். வாப்பு சேவா அப்படின்னாக்கா பிசிக்கலா அவங்களுக்கு சர்வீஸ் பண்றது. எப்படி பிரசாதம் ரெடி பண்ணி கொடுக்கலாம், அவங்க வர்றதுக்கு உண்டான தங்குற வசதிகள் நம்ம செய்து கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து உத்தம அதிகாரிகள் செய்யக்கூடிய சேவை அப்படின்றத பாக்குறோம். சோ ஒருத்தவங்க வந்து புரிஞ்சுக்கணும் இவங்க எந்த நிலையில இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நாம பணிவான ஆஹ் ஆஹ் ப- பக்தர்களாக அவங்கள வந்து நடத்தணும் அப்படின்றது தெரியணும். சோ இங்க பக்தனானவன் தன்னுடைய சொந்த நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். உம் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தரை போன்று பாவனை செய்யக்கூடாது. நம்ம வந்து சில சமயம் நமக்கு தோணும், நமக்கும் வந்து கோபியர்களுடைய கதைகள்லாம் படிச்சு எனக்கும் இந்த மாதிரி பிரிவு கிருஷ்ணரை பிரிஞ்சு இருக்கா மாதிரி இருக்கே, அதெல்லாம் வந்து உயர்ந்த எக்ஸால்டட் பொசிஷன். அந்த உடனே நம்மள அந்த அளவுக்கு நம்மள ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துக்கொள்ளவே கூடாது. பகவானுடைய கருணை இருந்தாதான் நமக்கு பக்தி கிட்டும். உடனே நான் அந்த உயர்ந்த பக்தனோட நிலைக்கு போயிட்டேன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. அப்படி இருந்தோம்னா அது ஒரு அறியாமை, மூடத்தனம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களை வைஷ்ணவத்திற்கும் நீங்க சில சமயம் பார்த்துருக்கலாம், கோவில்லயும் சரி இல்ல இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா ஏதாவது சேவை பண்ணிட்டு அவங்கள வந்து அவங்கள ஒரு பெரிய ஆள் மாதிரி அவங்க நினைச்சுப்பாங்க. இது பௌதிகமானதானே நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா ஆன்மீக இதுலயுமே இருக்கு. சோ இது வந்து என்ன சொல்றது, அவங்களுடைய அறியாமையை காட்டுகின்றது. அதே சமயத்துல நிறைகுடம் நீர் தழும்பான்னு சொல்ற மாதிரி இந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர்கள் தன்னை ஒரு பெரிய இதா காட்டிக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த அந்த இந்த ஆரம்ப நிலையில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னையே வந்து உயர்ந்த நிலையில காட்டிக்குவாங்க. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்களை வைணவத்திற்கு மாற்றும் ஒருவரோட திறனை கொண்டு உத்தம அதிகாரி வைஷ்ணவரை கண்டு கொள்ளலாம். எத்தனை பேர் வந்து கிருஷ்ண பக்தி கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து அந்த குரு வந்து அவங்கள வந்து அவங்க ஒரு நிலையில பக்தியில இருக்காங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத ஸ்ரீல பக்தி வினோத் தாக்கூரர் சொல்றார். உத்தம அதிகாரி நிலையை அடையாமல் ஒருவர் ஆன்மீக குருவாக முடியாது. ஸோ ஆன்மீக குரு ஆகணும் அப்படின்னாக்கா உத்தம அதிகார நிலைக்கு நம்மள உயர்த்தி கொள்ள வேண்டும். சோ கனிஷ்ட நிலையில இருக்கும் வைஷ்ணவரும் மத்திய நிலையில இருக்க வைஷ்ணவரும் அதே நிலையில் உள்ளவர்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, 5 விதமான குருக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு மென்டரா இருக்கலாம். ஆனா அத்தகைய சீடர்கள் அவரது குறையுள்ள வழி நடத்துதல் வாழ்வின் இறுதி குறிக்கோளை அடையவே முடியாது. கனிஷ்ட அதிகாரியும் மத்தியம அதிகாரியும் குருவா இருந்தாங்க அப்படின்னாக்கா நாம வாழ்க்கையோட குறிக்கோள் என்னது, வாழ்க்கையோட குறிக்கோள் நான் பகவானுடைய சேவகன், பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும், அந்த பக்தி சேவை செய்து இந்த மனித வாழ்வினாலிருந்து நான் விடுபடணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள். ஆனா இந்த மத்தியம அதிகாரிகளையும் கனிஷ்ட அதிகாரிகளையும் குருவா நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த குறிக்கோளை அடைய முடியாது. எனவே ஒரு சீடன் என்ன பண்ணணும், ஆன்மீக குருவாக ஒரு உத்தம அதிகாரியை ஏற்றுக்கொள்வதில் நாம் கவனமுடன் இருக்க வேண்டும். சோ நாம வந்து இந்த 5வது ஸ்லோகத்துல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம், 5வது ஸ்லோகத்துல சோ இங்க வந்து பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தர்களை நம்ம வந்து மூன்று நிலைகள்ல பாக்குறோம். கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரினா ஆரம்ப நிலையில இருக்கவங்க, பிராகிருத அதிகாரி அப்படி பக்தா அப்படின்னு சொல்றோம். மத்தியம அதிகாரி அப்படின்னாக்கா பகவானுக்கு நேரடியாக தொண்டு செய்யறவங்க, பகவானுக்கு பிரசாதம் பண்றவங்க, அர்ச்சனை பண்றவங்க, அபிஷேகம் பண்றவங்க, அந்த மாதிரி. அடுத்து உத்தம அதிகாரி உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்க இல்லையா. சோ மத்தியம அதிகாரி தீட்சை பெற்று
பகவானுடைய விக்கிரக வழிபாட்டுல இருக்காங்க. தன்னுடைய பணிவான நமஸ்காரங்களை அவங்களுக்கு வந்து நாம சமர்ப்பிக்கணும். அதே கனிஷ்ட அதிகாரினா மனதளவுல அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும். ஆனா அந்த பக்தி தொண்டுல எப்பொழுதும் வீழ்ச்சியே அடையாமல் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர்களை எப்பவுமே நிந்திக்காம அவங்களுக்கு நாம தூய பக்தர்களுடைய சங்கம் கொண்டு பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் உத்தம அதிகாரிகளுக்கு நாம செய்ய வேண்டியது. சோ இந்த 3 நிலையில இருக்கவங்களுடைய குணங்களை பத்தி பிரபுபாதர் நமக்கு பொருளுரை கொடுத்திருக்காரு. 6வது ஸ்லோகம் போயிடலாமா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. திருஷ்டை ஸ்வபாவஜனிதைர் வபுஷஸ்ச பிராக்ருதத்வம் இஹ பஷ்யேத் கங்காம்பசாம் கலு உத்புதபேன பங்கைர் பிரஹ்மத்ரவத்வம் அபகச்சதி நீரதர்மைः दृष्टै स्वभावजनदिर्वपुश्च तोषैर् न प्राकृतत्वम् इह भक्तजनस्य पश्येत् गङ्गाम्बसां न खलु बुद्बुदपेन पङ्कैर् ब्रह्मद्रवत्वम् अवगच्छति नीरधर्मैः. சொல்லுங்க. ட்ரை பண்ணலாம், ஒரு லைனா ட்ரை பண்ணலாம். திருஷ்டை ஸ்வபாவஜனிதே சொல்லுங்க. வபுஷஸ்ச தோஷைர் பிராக்ருதத்வம் இஹ भक्तजनस्य पश्येत् गङ्गाम्भसां न खलु बुद्बुदपेन पङ्गैः ब्रह्मद्रवत्वम् अवगच्छति नीरधर्मैः स्वभावजनितैर् वपुषश्च दोषैर् न प्राकृतत्वम् इह भक्तजनस्य पश्येत् गङ्गाम्बसां न खलु उद्बुदपेन पङ्कैः ब्रह्मद्रवत्वम् अवगच्छति नीरधर्मैः. சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ட்ரை பண்ணுங்க. गङ्गाभस्मं न खलु भूतवेन भङ्गै ब्रह्मत्वं ஹரே கிருஷ்ணா. ஓகே, மொழிபெயர்ப்பு முருகனை வழங்கியவர் தெய்வத் ராச பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபாதர் ஜெய். இங்க நம்ம பாக்குறோம், கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று இருக்கக்கூடிய தூய பக்தர்கள் தன்னை வந்து உடலோட அடையாளப்படுத்தி கொள்றது கிடையாது. அந்த அகங்காரம் மமக்காரம் இருக்காது அவங்க கிட்ட. என்ன அகங்காரம்? நான் அப்படின்ற அகங்காரம், என்னுடையது அப்படின்றது மமக்காரம். அது ரெண்டுமே இருக்காது. அது ரெண்டும் எப்படி வருது? இந்த தேகாபிமானத்தோட, இந்த உடலோட சேர்ந்து நான் இந்த குடும்பத்தோட தலைவன், இது என்னுடைய குடும்பம். சோ இந்த உடலோட சேர்ந்து தன்னை அவங்க அடையாளப்படுத்திக்கவே மாட்டாங்க. யாரு? தூய பக்தர்கள். அத்தகைய பக்தரை பௌதிக கண்ணோட்டத்தோட நாம பார்க்கவே கூடாது. நமக்கு பௌதிகமாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அவங்களுக்கு இருக்கு. சோ ஒரு பக்தர் தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், இல்ல மோசமான மேனி நிறத்தை கொண்டிருந்தாலும், irrespective of the gender, irrespective of the caste, greed, racism, இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், அததான் முன்னாடி இதுல வந்து பிரபுபாதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். பேசலன்னா நீங்க உங்களை மியூட் பண்ணிக்கங்க, மத்தவங்க எல்லாம் மியூட் பண்ணிக்கங்க. கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் கொஞ்சம் பேர், நீங்க மத்தவங்க டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பாத்துக்கங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்களுடைய இந்த பக்தர்கள், தூய பக்தர்களை நாம உடல் சார்ந்து நாம வந்து அவங்கள வந்து வகைப்படுத்தவே கூடாது. பௌதிகமான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. அவங்க தாழ்ந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, இல்ல மோசமான ஒரு மேனி நிறத்தை கொண்டிருந்தாலும் சரி, அங்ககீனமான உடலை பெற்றிருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்ட பலவீனமான உடலை கொண்டிருந்தாலும் அவற்றை நாம பொருட்படுத்தவே கூடாது. சாதாரண பார்வையில் உடலில் குறைகள் காணப்பட்டாலும் இந்த தூய பக்தர்களுடைய உடல் என்றுமே களங்கம் அடைவதில்லை. ஏன்னா அவங்க நான் இந்த உடல் அல்ல அப்படின்றத அவங்க ஒரு உணர்ந்து இருக்கிறதுனால அந்த உடலோட சார்ந்த அவங்களோட விஷயங்கள் இல்லை நம்மள மாதிரி. சோ அது நுரை மற்றும் சேற்றினால் நிறைந்த மழைக்கால கங்கை நீரை போன்றதாகும். எப்படி கங்கை நீர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா மழை பெஞ்சது அப்படின்னாக்கா அந்த நுரையோட சேர்ந்து அந்த இது வரும். அதுக்காக வந்து கங்கை புனிதப்படாம போயிருச்சா இல்ல கலங்கமாயிருத்தானா? இல்ல, கங்கை நீர் எப்பவும் புனிதமானது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னா பகவானுடைய திருப்பாதத்தை தழுவி வந்திருக்கு. கங்கை நீர் வந்து நமக்கு வந்து பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த கங்கை நீர் இந்த இந்த சேற்றினாலேயோ அல்லது மழை நீர்னாலயோ அல்லது அதுல இருக்கக்கூடிய நுரையினாலேயோ அது மாசுபடுறதே இல்லை. சோ ஆன்மீக உணர்வில் முன்னேறியவர்கள் கங்கை நீருக்கு ஒப்பிடப்படுறாங்க. அந்த தூய பக்தர்கள் வந்து கங்கை நீரை போன்றவர்கள். இந்த உடல் சார்ந்த விஷயங்களை பார்த்து இவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, இவங்க இவ்வளவு கருப்பா இருக்காங்க, இல்ல இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தாழ்ந்ததுல இருக்காங்க, அந்த மாதிரி நாம தூய பக்தர்களை பௌதீக கண்ணோட்டத்துல பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க தூய பக்தி எனப்படும் பகவானுடைய தெய்வீக தொண்டு முக்தி பெற்ற நிலையில் ஆக்கப்படுகின்றது. எப்படி வந்து நமக்கு சின்னதா ஒரு சேவை செய்தா கிடைச்சா கூட அது பகவானுடைய கருணை இல்லாம அந்த சேவை நமக்கு கிடைக்கல. அதுவும் அப்ப உயர்ந்த பக்தர்களுடைய நிலையை பாருங்க. அவங்க முக்தி பெற்ற நிலையில தான் அவங்களுக்கு வந்து இந்த தூய பக்தி தொண்டு செய்ய முடியுது. சோ எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் தனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுறவன் பௌதீக குணங்களை உடனடியாக கடந்த பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். இதை நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? பிரம்ம பூயாய கல்பத்தே, பிரம்மபூத பிரசன்னாத்மா அப்படின்னு சொல்றோம். சோ என்ன பௌதிகமான ஜட உலகத்திலே இருந்தாலும் அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நான் இல்லை. ஏன்னா தூய பக்தி பண்றதுனால இந்த முக்குணங்களால நான் ஆட்கொள்ளப்படுவதே இல்லை. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த குணத்தோட பலன்களை கடந்து நான் வந்து அடுத்த நிலைக்கு போயிடுறேன். எப்பவும் நிலைத்து இருக்கின்றேன். சோ அது வந்து பிரம்ம நிலைக்கு நாம வந்ததுக்கு சான்று. சோ இப்படி அவ்யபி ஷாரேணி பக்தி அப்படின்னா தூய பக்தி அப்படின்னு பாக்குறோம். அனன்ய பக்தி, இந்த பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கவங்க பௌதீக நோக்கங்கள் அற்றவனாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பௌதிகம் சார்ந்த ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எப்பவுமே கிருஷ்ணரை மனதுல தாங்கி இருக்கிறதுனால கிருஷ்ணருக்கு வந்து என்ன செய்யறது, கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்துறது அப்படின்னு எப்பவுமே வந்து கிருஷ்ணமயமாவே இருக்காங்க. சோ இங்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஒருவனது உணர்வு மாற வேண்டும். எப்படி வந்து
ஒரு நோய் இருக்கு அப்படின்னாக்கா அந்த நோய்க்கு உண்டான மருந்து எடுக்கும்போது அந்த நோய் குறையணுமா இல்லையா? சோ நாம ஏற்கனவே பௌதீக நோயில இருக்கோம். அதுல இருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். அந்த இயக்கத்துக்குள்ள வந்தும் நாம இன்னும் பௌதீகமான சிந்தனைகளிலேயே இருந்தோம் அப்படின்னாக்கா அங்க ஒரு மாற்றம் என்பதே கிடையாது அப்படின்னு பாக்குறோம். சோ எவ்வித பௌதீக நோக்கங்களும் இல்லாம அந்யாபிலாஷித சூன்யம். சோ எந்த ஒரு பௌதீகமான உள்நோக்கமும் இல்லாம ஒரு சரணடைந்த ஆத்மா கிருஷ்ணருக்கு தொண்டாற்றுகின்றார்கள். சோ தூய பக்தர்கள் பகவான் கிட்ட முழுமையாக சரணாகதி பண்ணி பக்தி பண்றாங்க. தூய பக்தி தொண்டானது உடல் மனம் ஆகியவற்றின் செயல்களான ஞானம் கர்மம் ஞான கர்மாத் யனாவிருத்தம் ஆகியவற்றை எல்லாம் கடந்தது. சோ அந்த ஞான யோகம் நம்ம பாக்குறோம் இல்லையா, பகவத்கீதையில 18 அத்தியாயங்கள், முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகம், மத்தியில இருக்கிறது பக்தி, கடைசியா இருக்கிறது ஞான யோகம். சோ அந்த கர்மயோகம் ஞான யோகத்தை எல்லாம் கடந்து நிக்கிறது எது அப்படின்னாக்கா இந்த பக்தி யோகம். எப்படி ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் எடுத்தனாக்கா மேல ஒரு லேயர் இருக்கும், கீழே ஒரு லேயர் இருக்கும். அப்ப அந்த மத்தியில இருக்கிறதா ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா அது உள்ளதான் நம்ம தங்கமோ இல்ல உயர்ந்த விலை மதிக்க முடியாத பொருட்களை வைக்கிறோம். அப்போ அந்த மேல இருக்கக்கூடிய அந்த மூடியோ அல்லது அதுக்கு கீழே இருக்கிறதோ வந்து அத்துணை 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 ஈக்குவலான மதிப்பு கிடையாது அப்படின்றத பார்க்கணும். சோ பக்தி யோகம் இந்த கர்ம யோகம் ஞான யோகத்தை விட சிறந்தது. இந்த கர்ம யோகம் ஞான யோகத்தை விட ஏன் சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா அங்க வந்து மன அனுமானங்கள் இருக்கும். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு அனுமானம் இருக்கும். கர்மயோகத்துல என்ன இருக்கும், நம்ம சரியாக அதை புரிஞ்சுக்கல அப்படின்னா இந்த செயலை செய்தால் இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு பலன்களை எதிர்பார்த்து நாம செயல்களை செய்யற மாதிரி இருக்கும். சோ இது ரெண்டுத்தையும் தாண்டி உயர்ந்தது ஞான பக்தி யோகம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா தூய பக்தியில நாம எதையுமே எதிர்பார்க்கறல, பகவான திருப்தி செய்வது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கு. சோ பக்தி யோகம் தான் ஆத்மாவிற்கு பொருத்தமான செயல். அப்ப இந்த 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 கட்டுண்ட ஆத்மாக்கு எது உயர்ந்தது அப்படின்னாக்கா இந்த பக்தி யோகம். அது மட்டும் இல்லாம கலப்படமற்ற தூய பக்தி தொண்டுல நாம ஈடுபடும் போது அவங்க முக்தி பெற்றவர்களாக கருதப்படுகின்றார்கள். கிருஷ்ண பக்தரின் உடல் தோற்றத்தில் பௌதீக ரீதியாக குறைகள் இருப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அவங்க பௌதீக நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டிருக்காங்க. நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு சிலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றோம், நிறைய பக்தி பண்றீங்க ஆனா உங்களுக்கும் வந்து இவ்வளவு நோய் அதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நம்ம உடனே நம்மளோட அந்த நிலைக்கு நம்ம உயர்ந்த பக்தர்களை நினைச்சிடக் கூடாது. ஏன்னா அவங்க இந்த நான் இந்த உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா அப்படின்ற உயர்ந்த நிலையில இருக்கிறதுனால உடல் சார்ந்து வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு பெருசா இல்ல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இந்த பௌதிக லோகத்திலேயே இருந்தாலுமே கூட இந்த குணங்களுடைய தன்மைக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்காங்க. சோ அப்ப அவங்கள அந்த தூய பக்தர்களை நாம உடனே என்ன பண்ணிடக்கூடாது, பௌதிகமான கண்ணோட்டத்தோட பார்க்க கூடாது. அப்படி இருந்தும் ஏன் அப்ப அவங்க அப்படி சஃபர் ஆகுறாங்க, அது நமக்கு தான் வெளியில இருந்து தெரியுது. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை கிளாஸ்ல பார்த்திருக்கோம். இப்ப பாண்டவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க என்ன ஒரு ஏதாவது ஒரு ஆனந்தமான நிலையில இருந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா வெளியில இருந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும், முதல்ல குழந்தைங்க பிறந்து வளர்ற வரைக்கும் கஷ்டம். பாண்டு இல்ல, குந்தி மகாராணி காட்டுலதான் வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் ராஜ்யம் வந்தது, ராஜ்யத்துக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை, சூதாடினாங்க, எல்லாத்தையும் இழந்தாங்க. திருப்பி 12 வருடம் வனவாசம், 1 வருடம் அஞ்ஞானவாசம். என்ன இது இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களே. குந்தி மகாராணியோட லைஃப் பாருங்க, அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் வேற ஒருத்தவங்க கிட்ட தத்து கொடுக்கப்பட்டாங்க. துர்வாச முனிவரை பார்த்தாலே பயப்படுவாங்க யாருமே அவருக்கு சேவை பண்ண. ஏன்னா அவர் எடுத்த உடனே சாபம் கொடுப்பார். பயங்கர கோவமான ஒரு ரிஷி. அவங்க கிட்ட சேவை செய்து அவங்க வந்து வரம் கொடுத்துட்டு போறாங்க. எப்படி இப்ப 5 விதமான வரங்களை கொடுத்துட்டு போறாங்க. இவர் சொல்றது வந்து நீ யார நினைச்சு அந்த அந்த பாவத்துல நினைச்சு நீ வந்து இந்த இந்த மந்திரத்தை உச்சாரணை பண்ணேன்னா அவங்களுடைய குணங்கள் நிறைந்த குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு போற. சோ இது உண்மையா இருக்குமோன்னு அவங்க சின்ன வயசுல அவங்க டெஸ்ட் பண்றாங்க. அதனுடைய பலன் கர்ணன் பிறக்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அப்ப குந்தி மகாராணி அதுக்கப்புறம் பாண்டு இறந்துட்டாரு. சிறு வயதிலேயே கர்ணன் பிறக்கிறாரு. அந்த குழந்தைய பிரிஞ்ச சோகம், பாண்டு இறந்த உடனே 5 பேரோட சேர்ந்து இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த அரக்கு மாளிகள் எவ்வளவு கஷ்டம் அவங்களோட சேர்ந்து. ஆனா குந்தி மகாராணி என்ன பிரார்த்தனை பண்றாங்க முதல் ஸ்கந்தத்துல, கிருஷ்ணா எனக்கு எப்பவும் நீ வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா எனக்கு என்னுடைய நம்ம சொல்றோம் இல்லையா, பெண்களுக்கு வந்து பிறந்த வம்சத்தோர் ஒண்ணு இருக்கும், அதுக்கப்புறம் புகுந்த வீட்டு வம்சம்னு இருக்கும். எனக்கு ரெண்டுமே வேண்டாம். எப்பவும் நான் வந்து எனக்கு நீ கஷ்டத்தை கொடு, அப்பதான் நான் வந்து உன்னை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். நாங்க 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 எப்போ எனக்கு கஷ்டம் இருக்கும் போதெல்லாம் நீ என் கூட வந்து நிக்கிற.
அதுக்காகவாவது எனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்க. நம்ம அப்படி பிரார்த்தனை பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்கலாம் ரொம்ப எக்ஸால்டட் பர்சனாலிட்டி. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம தான் வெளியில இருந்து பார்க்கறதுக்கு இவ்வளவு விஷயம் தோணும். ஆனா அவங்க ரொம்ப பிளெஸ்ட் இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது யுதிஷ்ட மகாராஜனுக்கு நாரத ரிஷி வந்து சொல்வார், நீங்க எவ்வளவு ஒரு உத்தமமான மகாபாகியசாலி தெரியுமா அப்படின்னு யுதிஷ்ட மகாராஜனுக்கு வந்து நாரத ரிஷி சொல்வார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உங்க கூடவே இருந்தார். எங்கேயாவது அவர் விட்டுட்டு போயிருக்காரா? எல்லா இடத்துலயும் கூடவே இருக்கார். ரொம்ப ஆபத்தான நிலையில. நிராயுத பாணியாக நிக்கிறாரு. ஆனா அவர்தான் வேணும்னு நினைச்ச உடனே அவங்க பக்கம் தானே தர்மம் நிலைச்சது. அவங்க தானே வெற்றி வாகை சூடினார்கள். கிருஷ்ணர் எங்க இருக்காரோ அங்கதான் வெற்றி இல்லையா? சோ அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்ந்த கிருஷ்ணர் தான் வந்து கூடவே இருக்கிறதுனால அது உயர்ந்த நிலையா இருக்கு. சோ இந்த பக்தர்கள் நாம எப்பவுமே வந்து இந்த பௌதிகமான கண்ணோட்டத்துல நாம பார்க்க கூடாது. பக்தனால மட்டும்தான் மற்றொரு பக்தரை காண முடியும் அப்படின்றத பார்க்கணும். இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? கனிஷ்ட அதிகாரினா யாரு, மத்தியம அதிகாரினா யாரு, உத்தம அதிகாரினா யாரு அப்படின்றத பார்த்தோம். சோ கனிஷ்ட அதிகாரியினால பக்தரையும் பக்தர் அல்லாதவர்களையும் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஒரே இது என்னவாக இருக்கு? கோவிலுக்கு வர்றது பகவானை பாக்குறது. அவர்தான் அவர் விக்கிரகத்தை அர்ச்ச விக்கிரகத்தை வழிபாடு பண்றதை மட்டும்தான் கவனப்படுத்துறாரு. பக்தர் அல்லாதவர்களுக்கு இடையான வேற்றுமை அவங்களுக்கு தெரியாது. மத்தியம அதிகாரியில காண முடியும். ஏன் அப்படின்னாக்கா அவங்க நேரடி பக்தி பண்றாங்க, பக்தர்களோட சங்கத்துல இருக்காங்க, ஒவ்வொரு பக்தர்களுடைய பாவம் என்னன்னு தெரியும், அவங்களால வேற்றுமை பண்ண முடிகின்றது. இப்படி பரமபுருஷ பகவான் பக்தர் அல்லாதவர் ஆகியோரை அவர் வெவ்வேறு விதமாக நடத்துகின்றார். இப்படிதான் பகவானும் பக்தர்களையும் அபக்தர்களையும் வெவ்வேறு விதமாக நடத்துறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம ஒரு இடத்துல பாக்குறோம், பகவான் வந்து எல்லார்கிட்டையும் பரமாத்மாக வீற்றிருக்கின்றார். அவரே வந்து எல்லாருக்கும் அவர் தானே பரமபிதா. அப்புறம் எப்படி இப்படி வேற்றுமையா பாக்குறது அப்படின்னாக்கா, இப்ப நம்ம வீட்லயே வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. இப்போ எல்லாருமே நமக்கு வந்து குழந்தைங்க தான். ஆனா அந்த ஒரு குழந்தை வந்து நம்ம மேல எப்பவுமே அதீதமான அன்போட இருக்கும். அதை அப்படியே பகவான் ரெசிப்ரோகேட் பண்றாரு இல்லையா? நாம எப்படி அவர்கிட்ட சரணாகதி பண்றோமோ அது போல அவர் நம்மள நடத்துகின்றார். கோபியர்கள் வந்து வேற ஒரு பாவம், நந்த மகாராஜர் வேற பாவம், யசோதம்மை வேற பாவம், தாசிய பாவம், அனுமன். சோ நாம எப்படி பகவான் கிட்ட நடந்துக்கிறோமோ அதே போல பகவான் நம்ம கிட்ட நடந்து கொள்கின்றார். சோ பக்தர்களையும் அபக்தர்களையும் அவர் வேறு வேறு விதமாக வழி நடத்துறார் அப்படின்னு பார்த்தோம். வாஞ்ச கல்பதருப்பிஷ கிருபா சிந்து தேவச்ச பதிதானாம் பாவநிப்பிய வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। एताई गौर प्रेमानंदे हरि हरि बोल। திங்கட்கிழமை வரும்போது எல்லாரும் 66வது பக்கத்துல இந்த 6வது ஸ்லோகம் 7வது ஸ்லோகம் படிச்சுட்டு வாங்க. வேகமா நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நீங்க அடுத்த புத்தகம் நாங்க போலாம். இன்னொரு பேட்ச் ரெடியா இருக்கு பக்தி சாஸ்திரிக்கு. சோ அவங்க பக்தி சாஸ்திரி மூவ் ஆயிடலாம். அடுத்த கிளாஸ்ல வேணா நம்ம இன்னொரு டீச்சிங் மெத்தட் நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த தடவை தான் நமக்கு 12 பேர் வந்திருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாரும் ரெகுலரா வந்துருங்க கிளாஸுக்கு. ஹரே கிருஷ்ணா. வேற எதனா கேள்விகள் இருக்கா? இன்னையோட இது சார்ந்து ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். சொல்லுங்க மாதாஜி. நமக்கு 64 தூய பக்தரின்ல இருந்து எந்த இது மாதாஜி படிக்கணும்? 66 மாதாஜி. 66 6வது ஸ்லோகம் ஃபுல்லா முடிச்சிட்டு வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு. பிளஸ் 7வது ஸ்லோகம் படிச்சுட்டு வாங்க. அடுத்த வாரம் நம்ம இதை முடிச்சிடலாம். பக்தி உபதேசாமிரதம் முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த குரூப்லயே நிறைய பேர் ஆல்ரெடி 2 புத்தகம் படிச்சவங்க இருக்கீங்க இல்லையா? நீங்க ரிலீவ் ஆகி கம்ப்ளீட்டா அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அந்த பேட்சோட போயிடலாம் நீங்க, சித்ரம் மாதாஜி பேட்சோட. அதுக்கப்புறம் இந்த பேட்ச் இதுல ரன் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்குதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி சனிக்கிழமை கிளாஸ் இருக்குங்களா மாதாஜி? இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை இல்லையா? எஸ் சனிக்கிழமை. இன்னைக்கு வியாழக்கிழமை மாதாஜி. வியாழக்கிழமை மாதாஜி. ஓகே மாதாஜி. நம்ம வியாழக்கிழமை சனிக்கிழமை நம்ம பாப்போம். கரெக்ட். நான் ஒரே கன்ஃபியூஷன்ல ஆயிட்டேன். நேத்தும் லீவ் இருந்ததுனால. ஓகே. 6வது 7வது ஸ்லோகம் சனிக்கிழமை வந்துருங்க, படிச்சுட்டு வந்துருங்க, பாத்துடலாம். 6வது 7வது. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. மொத்தம் 9 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. முடிச்சிடலாம், பாக்கலாம். ஓகே. எதுவும் கேள்விகள் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் எண்ட் பண்றேன். நாளைக்கு பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு.